ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல். இன்றைக்கி மறுபடியும் நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடி பேர் வாட்டர் லில்லி அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லா பூவுமே ஒரே டைமில் பூத்துருக்குது. பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக இருக்குது. மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு தான் அந்த செடிகளை பராமரிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். அந்த கஷ்டம் எல்லாமே இந்த மாதிரி பூக்களை பார்க்குறப்போ நம்மளை விட்டு விலகிடும். அதுவும் இல்லாமல் வேறு ஏதாவது கஷ்டம் இருந்தால் கூட இந்த பூக்கள்கிட்ட செடி கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் எல்லாமே மறந்து போயிடும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவே இருக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பூவும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் இது பறிச்சோன்னா ரொம்ப நேரம் தாங்காது. அதனால நாங்கள் அப்படியே செடியிலே விட்டுடுறது. இதை பற்றி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.